பானோஸ் குக்கரிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைச்சிரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புளிச்ச கீரை கடையல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஆந்திராவில் கோங்குரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஆந்திரா ஸ்பெஷல் உணவு. இந்த கீரை இல்லாத உணவே ஆந்திரா உணவில் கிடையாது. இதுதான் புளிச்ச கீரை. இது பச்சை கலர் தண்டோடு இருக்குது. இதுவே சிகப்பு கலர் தண்டு உள்ள கோங்குரா கீரையும் இருக்குது. சிகப்பு தண்டு கீரை பச்சை தண்டு கீரை விட புளிப்பு அதிகமாக இருக்கும். இந்த பச்சை தண்டு கோங்குரா கீரை புளிப்பு சுவையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது பாருங்கள், இளம் கீரை இந்த கீரை இலசாக இருக்குது. அதனால தான் ஒரு இலையாக இருக்குது. இதுவே முத்திருச்சுன்னா ஒரு இலையே 4 பாகமாக 5 பாகமாக பிரிஞ்சிருக்கும். இந்த கீரையில் அந்த தண்டுலேருந்து அந்த கீரையை மட்டும் பிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கீரையும் ஆஞ்சு வச்சுக்கலாம். இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி-ஆக்சிடெண்ட்ஸ், ஃபோலிக் ஆசிட், இந்த மாதிரி உடல் வலிமைக்கு தேவையான அனைத்து சத்தும் இருக்குது. இந்த கீரை உடல் சூட்டை குறைச்சி உடல் வெப்பத்தை சமநிலையில் வச்சுக்குது. இந்த மாதிரி ஆஞ்ச கீரையை நல்லா தண்ணி விட்டு அலசி ஒரு குக்கரில் எடுத்துக்கலாம். அதோட பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். குக்கர் மூடி போட்டு அடுப்பில் வச்சு ஒரு 2 விசில் வர்ற வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லெண்ணெயில் வறுத்து அரைக்கணும் இந்த பொருட்களை. 4 வரமிளகாய், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். கடாயை காய வச்சு அதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அதில் எடுத்து வச்சுருக்க வரமிளகாயை போட்டு நல்லா வறுத்துடலாம். கொத்தமல்லி, சீரகம், மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா வறுத்தரலாம். கொத்தமல்லி, சீரகம் இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கீரையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து கீரை நல்லா சுருங்கிடுச்சு. இதை ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். மிக்சியில் அரைக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம சும்மா இப்படி மத்தால் மசிச்சாலே நல்லா மசிஞ்சிரும். இப்போ அதே கடாயில் மறுபடியும் கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்தரலாம். 2 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க புளிச்ச கீரையை இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதில் நம்ம வறுத்து பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். வரமிளகாய், கொத்தமல்லி, சீரகம், மஞ்சத்தூள் இதையெல்லாம் வறுத்து பொடி பண்ணியிருக்கோம். அதை இப்போ இந்த கீரையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது கோங்குரா பச்சடி இல்லைனா கோங்குரா துவையல் கடையல் ரெடி ஆயிடுச்சு.
இந்த கீரை வந்து பேருக்கு ஏற்ற மாதிரியே புளிப்பு சுவையோட ரொம்ப அருமையாக இருக்கும். இது வெறும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூடயும் தொட்டு சாப்பிடலாம். இது வந்து சீக்கிரம் கெடாது, ஒரு 4 நாள் வரையும் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.